என்கிட்ட யாராவது வந்து உங்கள் லைஃப்பில் நடந்த சில மேஜிக்கலான மூமெண்ட்ஸை சொல்லுங்கன்னு சொன்னால் அப்போ நான் கண்டிப்பாக டார்ஜிலிங்கில் பார்த்த ரசித்த விஷயங்களை தான் சொல்லுவேன். ஒரு ஊரை பற்றி இந்தியாவில் இருக்க கடைக்கோடி மக்களுக்கும் தெரிஞ்சிருக்குன்னா அப்போ கண்டிப்பாக அந்த ஊரில் ஏதோ ஒரு ஸ்பெஷலான விஷயம் இருக்குன்னு தான் அர்த்தம். அப்படி ஒரு ஸ்பெஷலான ஊரான என்னோட பக்கெட் லிஸ்ட்டில் ரொம்ப நாளாக இருந்த டார்ஜிலிங்கை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மலைகளும் மேகங்களும் அடிக்கடி சந்திக்கிற இந்த இடத்துல மலைகளை சுற்றி ஓடிட்டு இருக்க இந்த டாய் ட்ரெயின் சத்தங்களோடு சேர்ந்து இந்த டார்ஜிலிங் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ லெட்ஸ் எக்ஸ்ப்ளோர் த பியூட்டி ஆஃப் டார்ஜிலிங். நாங்கள் மார்னிங் 7 o'clock கேங்டாக்லேருந்து டார்ஜிலிங்க்கு கிளம்பிட்டோம். நாங்கள் சிக்கிமை கம்ப்ளீட்டாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு வந்ததால் இதுக்கு முன்னாடி ஜூலுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கேங்டாக் வந்துட்டு அப்புறம் கேங்டாக்லேருந்து டார்ஜிலிங்க்கு வந்தோம். ஜூலுக் சிக்கிமில் சைனாக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்க ஒரு சூப்பரான பிளேஸ். அந்த பிளேஸை பற்றின வீடியோ லாஸ்ட்டாக அப்லோட் பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருந்தால் அந்த வீடியோவும் போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் டார்ஜிலிங் வரீங்கன்னா இந்தியாவில் எங்கே இருந்தாலும் பாக்தோத்ராக்கு ஃப்ளைட்டில் வந்துட்டு அப்புறம் அங்கேருந்து 68 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்க டார்ஜிலிங்க்கு கேபில் வந்து ரீச் ஆகலாம். எங்களுக்கு இந்த ட்ரிப்பை கம்ப்ளீட்டாக எஸ்கே வெக்கேஷன்ஸ் தான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க ஸ்டேலேருந்து ஃபுட்டுலேருந்து ஐட்னர்லேருந்து எல்லாமே பர்ஃபெக்டாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. நீங்கள் நார்த் இந்தியாவுக்கு ஏதாச்சும் ட்ரிப்பு பிளான் பண்ணுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் எஸ்கே வெக்கேஷன்ஸோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அவங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் ஒரு சூப்பரான பேக்கேஜை அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. எங்களுக்கு டார்ஜிலிங்கில் ஒரு சூப்பரான பிளேஸில் ஸ்டே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரூம்ஸ்லாம் நல்லா நீட்டாகவே இருந்துச்சு. வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிட் அவுட் ஏரியா மாதிரி இருந்துச்சு. இந்த ஸ்டேவோட ஹைலைட்டே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிட் அவுட் ஏரியா தான். நாங்கள் செக்இன் பண்ணிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வெளியில் வந்து பார்த்தா இந்த ஏரியா ஃபுல்லாக அவ்வளோ மிஸ்ட் ஃபார்ம் ஆகி இருந்தது. அது பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. டார்ஜிலிங்கோட ஆரம்பமே எப்படி இருக்குன்னா போக போக எப்படி இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கப்பவே எங்களுக்கு சூடு அட்டி எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. இந்த மாதிரியான வியூவில் மிஸ்ட்டுக்கு நடுவில் உங்கள் கையில் ஒரு கப் டீ இருந்தால் எப்படி இருக்கும்? சான்ஸே இல்லைங்க. லைட்டாக சொர்க்கமே எங்கள் கண்ணு முன்னாடி டார்ஜிலிங்கில் தெரிஞ்சதுன்னு தான் சொல்லுவேன். தேநீர் இடைவேளை ஃப்ரம் டார்ஜிலிங். டார்ஜிலிங் நிறைய விஷயத்துக்கு ஃபேமஸ். இங்கே இருக்க கஃபேஸ் அண்ட் ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்கே தயாரிக்கிற டீ பவுடரை வேர்ல்டு ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் விட இங்கே ரொம்பவே ஃபேமஸாக இருக்கிறது இந்த மலை மேலே ஓடிட்டு இருக்க இந்த டாய் ட்ரெயின்ஸ் தான். டூரிஸ்ட் மெயினாக டார்ஜிலிங் வராங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது இந்த டாய் ட்ரெயின்ஸ் தான். நாங்களும் அப்படியே டார்ஜிலிங்கில் இருக்க இந்த ஃபேமஸான டாய் ட்ரெயின் ரைடுக்கு போகலான்னு கிளம்பிட்டோம். கொஞ்ச நேரத்துக்கு நான் இங்கே பார்க்குறது கனவா இல்லை நனவான்ற அளவுக்கு எனக்கு டவுட் வர ஆரம்பிச்சிது. ஏன்னா இங்கே அகெயின் அவ்வளோ மிஸ்ட் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிது. உண்மையை சொல்லணும்னா நான் என்னோட லைஃப்பில் இவ்வளோ மிஸ்ட்டையும் இந்த மாதிரியான சீன்ஸையும் பார்த்ததே கிடையாது. அதுவும் அந்த மிஸ்ட்டுக்கு நடுவில் இந்த டாய் ட்ரெயின் வரப்போ நான் ஏதோ கனவுலகத்தில் இருந்த மாதிரி இருந்துச்சு. டார்ஜிலிங் நல்லா அழகாக இருக்கும்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அந்த டார்ஜிலிங்கோட அழகை இந்த மாதிரியான வெதரில் பார்த்தப்போ டிராவல் மேலே இருந்த காதல் இன்னும் அதிகமாச்சுன்னு தான் சொல்லுவேன். சரி, இப்போ இந்த டாய் ட்ரெயினுக்கு எப்படி டிக்கெட் புக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம இந்த டாய் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணோம்னா IRCTC வெப்சைட்டில் தான் புக் பண்ணணும். உங்களை டார்ஜிலிங்லேருந்து கூப்பிட்டு போயிட்டு கும்முன்ற ஒரு ஸ்டேஷனில் ஸ்டாப் பண்ணிட்டு திரும்ப அந்த ஸ்டேஷன்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு டார்ஜிலிங்கில் ரிட்டர்ன் கூப்பிட்டு வந்து இறக்கி விட்டுருவாங்க. நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுறப்போ டார்ஜிலிங் டு டார்ஜிலிங் தான் டிக்கெட் புக் பண்ணணும். ட்ரெயின் டார்ஜிலிங்லேருந்து கிளம்பி திரும்ப டார்ஜிலிங்கே வரதுனால டார்ஜிலிங்க்கு DJ and DJRZன்னு 2 ரயில்வே கோடு வச்சிருக்காங்க. நீங்கள் ஃப்ரம் ஸ்டேஷனில் DJன்னு செலக்ட் பண்ணி ரிட்டர்ன் ஸ்டேஷனில் DJRZன்னு செலக்ட் பண்ணி டிக்கெட் புக் பண்ணணும். ஒரே ரயில்வே ஸ்டேஷனுக்கு 2 ரயில்வே கோடு இருக்கிறத நான் இப்போ தான் பார்க்குறேன். இதே மாதிரி இந்தியாவில் வேற ஏதாச்சும் ரயில்வே ஸ்டேஷன் இருந்துச்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த டாய் ட்ரெயின் ரைடோட ஓவரால் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 1 hour 40 minutes. அதே மாதிரி இங்க 2 விதமான டாய் ட்ரெயின்ஸ் இருக்கு. ஒன்னு டீசல் இன்ஜின், இன்னொன்னு ஸ்டீம் இன்ஜின். டீசல் இன்ஜினுக்கு 1000 rupees-உம் ஸ்டீம் இன்ஜினுக்கு 1500 rupees-உம் சார்ஜ் பண்றாங்க. நாங்க டாய் ட்ரெயின்ல டிராவல் பண்றதுக்கு 1 week முன்னாடியே டிக்கெட் புக் பண்ணிட்டு வந்துட்டோம். நீங்களும் வரீங்கன்னா அட்வான்ஸாவே டிக்கெட் புக் பண்ணிடுங்க. நேர்ல வந்து டிக்கெட் புக் பண்ணலாம்னு நினைச்சோன்னா கண்டிப்பா டிக்கெட் கிடைக்கிறது டவுட் தான்.
இந்த ட்ரெயினில் போகணுன்ற ரொம்ப நாள் ஆசை இன்னைக்கு நிறைவேற போகிறதால ரொம்ப எக்ஸைட்டடாகவே ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ட்ரெயினும் கிளம்புறதுக்கு ஒரு 30 மினிட்ஸ் முன்னாடியே ஸ்டேஷனுக்கு வந்துச்சு. ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ட்ரெயின் நெக்ஸ்ட் ரவுண்ட் போகிறதுக்கு முன்னாடி சில அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் போக போகிறது ஸ்டீம் இன்ஜின்றதால, அதாவது நீராவி இன்ஜின்றதால அதோட அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் ஏதோ மூவியில் பார்த்த மாதிரியான ஒரு ஞாபகம். இங்கே வந்து எல்லாருமே அதை ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரெயினை ஃபோட்டோ எடுக்கிறது, ட்ரெயினுக்கு முன்னாடி ஃபோட்டோ எடுக்கிறதுன்னு எல்லாருமே ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. அதே மாதிரி டார்ஜிலிங்கோட ரயில்வே ஸ்டேஷன் அட்மாஸ்பியருமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சரி, ஓகே வெயிட் பண்ணதெல்லாம் போதும். இப்போ நம்மளோட டாய் ட்ரெயின் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. நம்ம ரொம்ப நல்லா ஆசைப்பட்ட விஷயம் இப்போ நடக்க போகுதுன்னு நினைக்கிறப்போ அப்படியே சந்தோஷம் கலந்து ஒரு ஃபீல் வரும் பாருங்க. அது அப்படியே ஒரு மாதிரியான போதையை கொடுக்கும். அந்த போதையிலேயே எங்களோட இந்த டாய் ட்ரெயின் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணோம். இந்த ட்ரெயின் மவுண்டன்ஸில் கார் பைக்லாம் போயிட்டு இருக்க ரோட் சைடில் ஒரு ஓரமாக போயிட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் ரோட்டில் வண்டிங்கெல்லாம் போக, இன்னொரு பக்கம் மக்கள்லாம் நடந்து போக, இந்த ட்ரெயின் நல்லா ஒய்யாரமாக டார்ஜிலிங்கோட சாலைகளில் சூப்பராக ஓடிட்டு இருந்துச்சு. அதோட அழகான விசில் சத்தத்தோட. சரி, டார்ஜிலிங் எப்படி உருவாச்சு, எப்படி இவ்வளோ ஃபேமஸ் ஆச்சுன்றதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. பிரிட்டிஷ்காரங்க நம்மளை ஆட்சி செஞ்ச காலத்தில் சம்மர் டைமில் அவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஏற்ற இடமா இந்த டார்ஜிலிங் இருந்திருக்கு. டார்ஜிலிங்கில் வெதர் கொஞ்சம் சில்லுன்னு இருக்கிறதுனால சம்மர் டைமில் நம்ம தங்குறதுக்கு இதுதான் சரியான இடம்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் அவங்க ஊட்டி கொடைக்கானல் சூஸ் பண்ண மாதிரி. அதுதான் டார்ஜிலிங் நல்லா டெவலப் ஆகிறதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டாகவும் அமையுது. டார்ஜிலிங்கில் விளைவிக்கிற டீ பவுடரும் இங்கே இருக்க டாய் ட்ரெயினும் வேர்ல்டு லெவலில் ஃபேமஸாக இருக்குது. இந்த டாய் ட்ரெயினை 1999 வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாகவும் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதே போல் நம்ம நீலகிரி மாவட்டத்தில் ஓடிட்டு இருக்க மேட்டுப்பாளையம் டு ஊட்டி டாய் ட்ரெயினையும் 2005 வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம ட்ரெயின் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 30 மினிட்ஸ்ல பட்டிசியா லூப்ன்ற ஒரு பிளேஸ்ல வந்து ஸ்டாப் ஆச்சு. இந்த இடத்துல என்ன ஃபேமஸ்னா, இங்க இருந்து பாக்குறப்போ கஞ்சன்ஜுங்காவோட வியூ தெரியும்னு சொன்னாங்க. பட் எங்களுக்கு இங்க இருந்த வெதர்ல எதுவுமே தெரியல. ஆனா இந்த பிளேஸ் போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுக்கிறதுலாம் ஒரு சூப்பரான ஸ்பாட். நாங்களும் போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டு ட்ரெயின் கிளம்பின உடனே கிளம்பிட்டோம். இங்கிருந்து ட்ரெயின் கிளம்பி கும்ன்ற ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு ஸ்டாப் ஆச்சு. இந்த கும் ரயில்வே ஸ்டேஷன் 7400 ஃபீட் ஹைட்ல இருக்கு. இந்த ரயில்வே ஸ்டேஷனோட இன்னொரு பியூட்டி என்னன்னா, வேர்ல்ட்ஸ் ஹையஸ்ட் ஹெரிட்டேஜ் ரயில்வே ஸ்டேஷன்னா அது இந்த கும் ரயில்வே ஸ்டேஷன் தான். இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்த உடனே அகைன் இங்க இருந்த வெதர்லாம் கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சது. நான் ஏதோ கனவுலகத்துக்கு வந்த மாதிரியான ஒரு ஃபீலை இந்த ரயில்வே ஸ்டேஷன் எனக்கு கொடுத்துச்சு. ஆனா இங்க பார்த்த எல்லாமே நிஜமாவே நடந்தது. இங்க இருந்த வெதர்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இங்கேயும் சில போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு இங்க இருந்து சேம் ட்ரெயின்ல அகைன் டார்ஜிலிங்க்கு கிளம்பிட்டோம். டார்ஜிலிங் டாய் ட்ரெயினுக்கு எவ்வளோ ஃபேமஸோ அந்த அளவுக்கு இங்கே இருக்க கஃபேஸ்க்கும் ரெஸ்டாரண்ட்டுக்கும் ரொம்பவே ஃபேமஸ். அதெல்லாம் நாங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணது இங்கே இருக்க கெவன் டெஸ்ட் ரெஸ்டாரண்ட் தான். இந்த ரெஸ்டாரண்ட் டார்ஜிலிங்கோட சென்டர் பாயிண்ட்ல ஒரு சூப்பரான பிளேஸ்ல இருந்தது. இந்த ரெஸ்டாரண்டோட ஸ்பெஷல் என்னன்னா இதோட ரூஃப் டாப் தான். அதுவும் ஈவினிங் டைம்ல சன்செட் ஆகிறப்ப இங்க வந்தோம்னா இன்னுமே சூப்பரா இருக்கும். இந்த ரூஃப் டாப் டேபிளுக்காக நிறைய பேர் கியூலாம் நிப்பாங்கன்னா பாத்துக்கோங்களேன். இந்த ரெஸ்டாரண்டோட இன்னொரு பியூட்டி என்னன்னா, பாலிவுட்ல ரன்பீர் கபூர் நடிச்ச பர்ஃபி மூவியோட ஒரு சீன் இந்த பிளேஸ்ல தான் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ரெஸ்டாரண்ட் ரொம்பவே ஃபேமஸ் ஆயிருக்கு. நாங்க இந்த ரெஸ்டாரண்ட்ல கோல்ட் காஃபி, சாண்ட்விச், ஐஸ்கிரீம் நிறைய ட்ரை பண்ணோம். எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. நெக்ஸ்ட் அப்படியே இங்க இருக்க ஃபேமஸான கிளென்ட்ரிஸ் பேக்கரியை செக் பண்ணலான்னு போனோம். பட் பேக்கரி ஃபுல்லா நல்லா கிரௌடா இருந்ததால எங்களால உள்ள போக முடியல. சோ வெளியில இருந்து சில போட்டோஸ்லாம் எடுத்துட்டு கிளம்பிட்டோம். நீங்க டார்ஜிலிங் வரீங்கன்னா இந்த பிளேசஸோட சேர்த்து ஹாப்பி வேலி டீ எஸ்டேட், ராக் கார்டன், பீஸ் பகோடான்னு இங்க இருக்க மற்ற பிளேசஸையும் செக் பண்ணிட்டு போங்க. அவ்வளவுதாங்க எங்களோட டார்ஜிலிங் பயணம் இதோட முடியுது. பாருங்க, நம்ம ஊர்லயே அழகான விஷயங்கள்லாம் எவ்வளோ இருக்கு. டைம் கிடைக்கிறப்பலாம் அதெல்லாம் மறக்காம அனுபவிச்சுக்கோங்க. இல்லைனா பின்னாடி ரொம்ப ஃபீல் பண்ணுவோம்.
டார்ஜிலிங் அழகா இருக்கும்னு தெரியும், ஆனா இவ்வளோ அழகா இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நாங்க இங்க இருந்த ஒவ்வொரு நிமிஷமும் அவ்வளோ அற்புதமான நினைவுகளை கொடுத்துச்சுன்னு தான் சொல்லுவேன். இந்த மாதிரி லைஃப்ல நமக்கு பிடிச்ச விஷயங்களை தேடி தேடி பண்றதுலயும் அதை அனுபவிக்கிறதுலயும் தான் வாழ்க்கையோட ஒட்டுமொத்த சுவாரஸ்யமே அடங்கியிருக்குன்னு நினைக்கிறேன். இவ்வளோ அழகான விஷயங்கள் நிறைஞ்சிருக்க டார்ஜிலிங் டூரிஸ்டோட ஃபேவரட்டான பிக்னிக் ஸ்பாட்டாக இருக்கிறதுல எந்த ஆச்சரியமே இல்லை. வீடியோ பிடிச்சிருந்த இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு அழகான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் திரும்பவும் சந்திக்கிறோம். தேடல் மீதுள்ள காதல் தொடரும். நன்றி.